ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் சம் வந்து வாட் இஸ் த டிஃப்ரென்ஸ் பிட்வீன் த மீன் அண்ட் மீடியன் ஆஃப் த செட் 2, 4, 6, 7, 7, 13, 18, 92. மீன் வந்து இது எல்லாத்தையுமே டோட்டல் பண்ணி டோட்டல் நம்பர் ஆஃப் எலமெண்ட்ஸ் வந்து 8 இருக்குது. அதால் டிவைட் பண்ணோம்னா மீன் கிடச்சிரும். சென்டர் ஆஃப் த எலமெண்ட் தான் மீடியன். இது ரெண்டையும் மைனஸ் பண்ணோம்னா ஆன்சர் கிடச்சிரும். நெக்ஸ்ட் சம் வந்து வாட் இஸ் த ரிலேஷன்ஷிப் அமங் மீன் மீடியன் அண்ட் மோட் அப்படிங்காங்க. இது வந்து ஃபார்முலா 3 மீடியன் ஈக்குவல் டு 2 மீன் ப்ளஸ் மோட். இது ரிலேட்டடாக தான் அடுத்த சம் வந்திருக்கும். இன் எ மாடரேட்லி ஸ்கியூடு டிஸ்ட்ரிபியூஷன் இட் இஸ் நோன் தட் த மீடியன் இஸ் 5 அந்த மோட் இஸ் 7. வாட் இஸ் த மீன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு மீடியன் என்னன்னு கொடுத்துட்டாங்க, மோட் என்னன்னு கொடுத்துட்டாங்க. அந்த ஃபார்முலாவில் அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணி மீன் எவ்வளவு அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிடணும். நெக்ஸ்ட் சம் வந்து ஃபைண்ட் த மோட் ஆஃப் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மோஸ்ட் நம்பர் ஆஃப் ரிப்பீட்டட் எலமெண்ட் தான் மோட் அப்படின்றது நமக்கு தெரியும். இந்த இடத்துல 3 வந்து 5 டைம்ஸ் ரிப்பீட்டட் ஆயிருக்கு. அதனால ஆன்சர் வந்து 3. நெக்ஸ்ட் வந்து ஃபைண்ட் த டிஃப்ரென்ஸ் ஆஃப் மீன் அண்ட் மீடியன் ஆஃப் த ஃபாலோவிங் செட். அந்த செட்டில் மீன் ஆவரேஜ் எவ்வளவுன்னு கண்டுபிடிக்கணும். மீடியன் எவ்வளோ, சென்டர் ஆஃப் த எலமெண்ட் 5ன்றது தெரியும். ஆவரேஜ் பார்த்தோம்னா டோட்டல் நம்பர் ஆஃப் த எலமெண்ட் டிவைட் பை டோட்டல் நம்பர் அப்படி பார்த்தோம்னா 5. ரெண்டையுமே மைனஸ் பண்ணோம்னா 0 தான் ஆன்சர் வருது. Next sum. A teacher observed the mark of 5 students of the class. She observed the median and mean each to be 5, but the only mode is 8. What is the lowest mark obtained அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதை வந்து நம்ம அசியூம் தான் பண்ணிக்கிறோம். ஏன்னா எந்த நம்பருமே அவங்க கொடுக்கல. ABCDE அப்படின்ற ஒரு 5 நம்பர்ஸை நம்ம 5 ஸ்டூடெண்ட்ஸை அசியூம் பண்ணிக்கிறோம். மீடியனும் மீனும் 5 அப்படின்னு சொல்லிட்டாங்க. மோட் வந்து 8 அப்படிங்கிறாங்க. இப்போ மீடியன்றது சென்டர் ஆஃப் 5ன்னு போட்டாச்சு. மோட் அப்படின்றது மோஸ்ட் நம்பர் ஆஃப் ரிப்பீட்டட் அப்படிங்கிறாங்க. மீன் வந்து நம்ம 5ன்னு போட்டிருக்கனால அந்த 5 × 5 25 25க்குள்ளே தான் நம்பர் வரும். அதுக்குள்ளே இந்த A+B என்னன்றதை நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அதனால cannot be determined. இதுதான் வந்து ஆன்சராக இருக்கும். நெக்ஸ்ட் சம்மில் வந்து இன் ஏ கிரிக்கெட் மேட்ச் the score of the players are considered such that the coefficient of variance of score is 16 and mean is 25. What the variance is அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. coefficients of variance அப்படின்றது ஃபார்முலா ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் டிவைடட் பை மீன் இன்ட்டு 100. இப்போ ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க நம்மளை. கோஎஃபிஷியன்ஸ் ஆஃப் வேரியன்ஸ் கொடுத்துட்டாங்க 16 அப்படின்ட்டு. மீன் வந்து 25. இந்த ஃபார்முலாக்குள்ளே சப்ஸ்டியூட் பண்ணோம்னா நமக்கு ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் கிடச்சிரும். வேரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஸ்டாண்டர்ட் டீவியேஷனோட ஸ்கொயர் தான் வேரியன்ஸ். அப்போ ஆன்சர் வந்து 16. நெக்ஸ்ட் வந்து த வேரியன்ஸ் ஆஃப் எ செட் ஆஃப் டேட்டா இஸ் 121. தென் த SD இஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் கேட்டிருக்காங்க. வேரியன்ஸ் வந்து 121 கொடுத்துருக்காங்க. வேரியன்ஸை வந்து ரூட் எடுத்தோம்னா நமக்கு ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் கிடச்சிரும் 11 அப்படின்றது கிடச்சிரும். இந்த சம்மில் வந்து த ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் ஆஃப் அப்படின்னு சொல்லி இந்த சம் ஃபுல்லாமே நம்மளை ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஆவரேஜ் எடுக்கணும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணி எத்தனை எலமெண்ட் கொடுத்துருக்காங்க, 5 நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்களா, 5ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா 15 ஆவரேஜ் கொடுத்துரும். இந்த 15 ஒவ்வொரு நம்பரோடையும் நம்ம கம்பேர் பண்ணணும். 15 - 11, 15 - 4, 15 - 15, 15 - 17, 15 - 18 அந்த நம்பரை ஸ்கொயர் பண்ணணும். ஸ்கொயர் பண்ணணும்னா இப்போ 15 - 11 அப்படின்றது 4, 4ஓட ஸ்கொயர் தான் 16. இப்படி பண்ண எல்லாத்தையுமே டோட்டல் பண்ணணும். டோட்டல் பண்ணி டோட்டல் நம்பர் 5ஆல் டிவைட் பண்ணணும். இதுதான் வந்து SD. அப்போ √6 தான் ஆன்சராக வந்திருக்கும். நெக்ஸ்ட் சம். இந்த இடத்துல வேரியன்ஸ் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நம்ம வேரியன்ஸ் கண்டுபிடிக்கணும்னாலும் ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த 36, 28, 45, 51 இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஆட் பண்ணணும். ஆட் பண்ணோம்னா 160 வரும். டோட்டல் நம்பர் வந்து 4. இதால் டிவைட் பண்ணோம்னா 40 வரும். நமக்கு வந்து இப்போ ஆவரேஜ் கிடச்சிச்சு. இந்த 40ஆல் 36, 28, 45, 51 இது எல்லாத்தையுமே கம்பேர் பண்ணி ஸ்கொயர் பண்ணணும். ஸ்கொயர் பண்ணி அதை ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு டிவைடட் பை 4 போட்டோம் அப்படின்னா ரூட் எடுத்துக்கிறணும். ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் கிடச்சிரும். ஆனால் இவங்க நமக்கு வேரியன்ஸ் தான் கேட்டிருக்காங்க. ஸ்டாண்டர்ட் டீவியேஷனை ஸ்கொயர் பண்ணோம்னா நமக்கு வேரியன்ஸ் கிடச்சிரும். அப்போ ஆன்சர் வந்து 76.5 வரும்.